ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது குவைட் தமிழ் கராஜ் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பஜாஜ் திருவீலோண்டுக்கு வந்து கிளச் பிளேட் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுற அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கஸ்டமர் வந்து இந்த வண்டியை நம்மகிட்ட எதற்காக எடுத்து வந்திருக்காருன்னு சொன்னால், வண்டி வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகுதில்லை, கொஞ்சம் கூட ஓடுதில்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக நம்மகிட்ட எடுத்து வந்துருங்காரு. நம்ம என்ன பிரச்சனை செக் பண்ணி பார்க்குற டைமில் வந்து அதுக்கு கிளச் பிளேட் போயிட்டு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகிட்டு, அப்புறம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ கிளச் பிளேட் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வந்து அவர் வந்து மண்ணில் ஓடின காரணத்தினால வந்து இன்ஜின் ஃபுல்லாக வந்து மண் இருந்துக்கு, நம்ம இன்ஜினை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வந்து மண்ணெல்லாம் வந்து இன்ஜினுக்குள்ளே போயிடும். அதால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வண்டியை நம்ம கிளச் பிளேட் மாற்றிடலாம். டயர் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். என்னத்துக்காக டயர் ஓப்பன் பண்ணுறோம்னு சொன்னால் வந்து இந்த சைட்டில் தான் வந்து கிளச் பிளேட் வர காரணத்தினால வந்து டயரை நம்ம கலட்டி எடுத்தோம்னு சொன்னால் கிளச் பிளேட் மாற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 24ஆம் நம்பர் சாவியை போட்டு வந்து இந்த கிளச் சைட்டில் வரக்கூடிய இந்த நெட்டை வந்து ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் ஆயில் அம்பட்டு வந்து வெளியே வந்துடும். அதுக்குள்ளே வந்து ஒரு ஃபில்டர் இருக்கும். இந்த ஃபில்டரை வந்து கட்டாயம் ரிமூவ் பண்ணிடணும். அந்த ஃபில்டர் வந்து என்னென்னு சொன்னால் அதான் வந்து இன்ஜினுக்கு போகக்கூடிய ஆயிலை வந்து சப்ளை ஆகக்கூடிய அந்த வழி தான் அந்த ஃபில்டர் இருக்கிற வழி. அதனால் வந்து இந்த ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணி நல்லா போட்டணும். இந்த ஃபில்டரை பாருங்கள் எந்த அளவு வந்து டஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. என்ன டஸ்ட்னு சொன்னால் வந்து கிளச் பிளேட் பார்த்து அதில் உள்ள டஸ்ட்டு தான் இந்த ஃபில்டர் ஃபுல்லாக இருக்குது. கிளச் சைட் கவரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். நான் ரிமூவ் பண்ணி எடுக்கிற டைமில் வந்து கேஸ் கட் வந்து டேமேஜ் ஆகிட்டு, கட்டாயம் வந்து புது கேஸ் கட் மாற்றி போட்டுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பழைய கேஸ் கட்டை வச்சு கம் வச்சு போட்டோம்னு சொன்னால் வந்து என்ன செய்யலாம், ஆயில் லீக் ஆகக்கூடிய சாத்தியம் இருக்கும். அதால் நம்ம கேஸ் கட்டை வந்து எப்பயும் வந்து புதுசி மாற்றுறது வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. இந்த கிளச் போல்ட்டு பொறுத்த அளவுக்கு வந்து லெஃப்ட் சைடு வரும். இந்த த்ரெட் வந்து லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு வந்து ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ரைட் சைடு ஓப்பன் பண்ணோன்னா த்ரெட்டை வந்து டேமேஜ் ஆகிரும். கிளச்சை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம். கிளச் ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு வந்து கிளச் இந்த ஹவுஸுக்குள்ளே வந்து ஒரு புஷ் அண்டு வரும், ஒரு முஷ் மாதிரி. இந்த புஷ்ஷை வந்து கட்டாயம் வந்து போட்டுக்கணும். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ்ஸர் ஒன்று வரும். இந்த பஸ்ஸரை வந்து நம்ம கிளச் பிளேட் மாற்றுற டைமில் மிஸ் பண்ணி போட்டிடக்கூடாது. மிஸ் பண்ணி போட்டோம்னு சொன்னால் கிளச் பிளேட் வந்து கொஞ்சம் கிளச் வந்து பிடிக்கிற டைமில் வந்து ஸ்மூத் தெரியாது. கிளச் வந்து கொஞ்சம் டைட் மாதிரி இருக்கும். அதனால் இந்த பஸ்ஸரை நம்ம பார்த்துக்கணும். இந்த பஸ்ஸர் வந்து 2 பாடு இருக்கும். அதில் வந்து சரிசமனான வர பாட்டை உள்பக்கம் போட்டோம்னு சொன்னால் கிளச் வந்து ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கஸ்டமர் வந்து கிளச் பிளேட் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அப்படியே கம்ப்ளீட் செட்டாகவே எடுத்து வந்துட்டார். அதனால் வந்து ஓப்பன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தேவையில்லை. மொத்தமாக அப்படி செட்டோடு இருக்கிறதால ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கிளச் பிளேட் வந்து உள்ளே வந்து அந்த வரக்கூடிய போல்ட்டை வந்து ரைட் சைடில் டைட் பண்ணிக்கொள்ளணும். இந்த கிளச்சை புஷ் பண்ணக்கூடிய இந்த வேரிங் வந்து 2 பாடு வரும். அதில் வந்து இந்த புஷ் வரக்கூடிய பாடு வந்து வெளியே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மற்ற பாடு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் திரும்பியும் வந்து ஓப்பன் ஆகி செய்கிற மாதிரி போயிடும். அதில் வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது கட்டாயம் கொஞ்சம் கவனிச்சிக்கொள்ளுங்க. நம்ம வந்து கிளச் வந்து பிடிப்போம். அந்த கிளச் பிடிக்கிற டைமில் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த உள்ளுக்கு வரக்கூடிய இந்த பின் வந்து அந்த பேர்னை வந்து புஷ் பண்ணி கொடுக்கும். அப்படி புஷ் பண்ணி கொடுக்குற டைமில் தான் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த கிளச் வந்து ஃப்ரீ ஆகும். இந்த கிளச் ஹவுசிமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுற டைமில் வந்து கட்டாயம் கொஞ்சம் கவனிச்சிக்கொள்ளணும். அதனுடைய கேஸ் கட் வந்து விளையிறாமல் டேமேஜ் ஆகிடாமல் கட்டாயம் கவனிச்சிக்கொள்ளணும். அப்படி நம்ம இப்போ கேஸ் கட் வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா ஆயில் லீக் ஆகக்கூடிய சாத்தியம் இருக்கும். அதில் வந்து கேஸ் கட்டை வந்து கொஞ்சம் கட்டாயம் கவனிச்சிக்கொள்ளணும். ஆயில் ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணுற டைமில் எப்போயும் என்ன செய்யணும் சொன்னால் ஆயில் ஃபில்டருக்குள்ளே வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன காரணம்னு சொன்னால் நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது வந்து ஆயில் ஃபில்டர் பண்ணி தான் வந்து ஹெட்டுக்கு ஆயில் போகும். நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து ஆயில் ஃபில்டரில் ஆயில் போய் ஃபில்டர் ஆகி தானே ஹெட்டுக்கு வந்து ஆயில் போகும். அந்த ஆயில் போகிற டைம் கொஞ்சம் தாமதமாகிறதால வந்து என்ன செய்யணும் சொன்னால் நம்ம ஃபில்டருக்குள்ள வந்து ஆயில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் டக்குன்னு வந்து குயிக்காக வந்து ஹெட்டுக்கு வந்து ஆயில் போகக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஆயில் ஃபில்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது கட்டாயம் வந்து ஆயில் ஃபில்டருக்குள்ளே ஆயில் ஊற்றி ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். கிளச் பிளேட்டை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. கார்பரேட்டர் வந்து உள்ளுக்கு டஸ்ட் இருந்ததில் வந்து கார்பரேட்டரையும் கலட்டி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. 2 ஸ்பார்க் பிளக்கையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. டேங்கை வந்து ஃபுல்லாக கலட்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து புது பெட்ரோலையும் வந்து டேங்கிக்கு ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து ஸ்டார்ட் பண்ணுற வேலை மட்டும்தான்.
வண்டியை வந்து பக்காவாக ஸ்டார்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து வண்டியை ஓடி எப்படி வண்டி வந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி வண்டியை ஒரு ட்ரையல் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.